வணக்கம் ஜோதிட அன்பர்களே. தமிழ் புத்தாண்டு குரோதி வருட நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரம். இந்த ஆண்டு குடும்ப நலம் சீராக இருக்கும், சங்கடங்களைச் சமாளிக்கக்கூடிய துணிவு பிறக்கும். குடும்பத்தில் சுமூகம் நிலவும், சுபகாரியம் ஒன்று நடக்கலாம், நன்மைகளும் தீமைகளும் கலந்தவாறு நடக்கவே செய்யும். பொருளாதார நிலையில் கெடுதல் ஏற்படாமலும் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த நற்பலங்கள் ஏற்படுவது உறுதி. இதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும், அலைச்சலும் தவிர்க்க முடியாமற் போகும். உடல் நலம் பாதிக்கப்பட இடமுண்டு, கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் ஏதேனும் தொல்லை உண்டாகலாம், அதையும் சமாளித்து விடுவீர்கள், கவலை வேண்டாம். பணச்சங்கடம் வராமல் இருக்க வாய்ப்புண்டு, பெரியோர் நல்லாசியை விரும்பிப் பெறுங்கள். தெய்வப்பணி தருமப்பணிகளில் ஈடுபட்டு வந்தால் கவலை குறையும். வியாபாரிகள் மிகுந்த அலைச்சல் பட்டே சிறிதளவு லாபம் காண்பர். தொழில் மாற்றம் அல்லது தொழிலில் சலனம் ஏற்படலாம். பயணத்தைத் தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் பாதிப்பு உண்டாகாது, நன்மைகள் உண்டாக குரு அருள்வார். விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். கலைத்துறை சுறுசுறுப்படையும். கலைத்துறை நல்லவிதமாக நடக்கும். எதிர்த்துப் போராடி சிற்சில பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வீர்கள். பொதுவாக அலைச்சலும் கடும் உழைப்பும் தவிர்க்க முடியாத நேரம்தான் இது. துணிவுடன் எதையும் எதிர்நோக்கம் ஆற்றல் இருக்கும். தொழிலில் மிகுந்த அக்கறையுடன் இருப்பது அவசியம். வியாபாரிகளுக்கு அனுகூலமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு சிறு நஷ்டம் இருக்குமானாலும் பின்னர் ஆதாயமாக இருக்கும். விவசாயிகளுக்கு பிரச்சினை உண்டாகாது. உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். மனதில் சில குறை உண்டாகலாம், அதை சரி செய்து விடுவீர்கள். பணக்கஷ்டம் இருக்காது, ஆனால் உழைப்பு அதிகமாக இருக்கும், அலைச்சல் இருக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும். ஆனால் வருடத்தின் பிற்பாதியில் கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் கல்வியில் தடைகள் இருக்கும், ஆனால் இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல கல்வியைப் பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.